ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். போட் ராக்கர்ஸ் 335 999 கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அப்புறமா வீடியோ போட்ட பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு செக் பண்ணும்போது தான் தெரியுது அது வந்து பார்த்தீங்கன்னா அமேசானில் ஃபேக் டீலர். இது எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஒரிஜினல் டீலரோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாரியோ ரீட்டைல் பிரைவேட் லிமிடெட் எல்டிடி அப்படின்னு இருக்குது. இதே ஃபேக் டீலரோட நேம் வந்து பாருங்கள், அப்பாரியோ ரீட்டைல் ப்ரைவேட்டுக்கு பதிலாக பிவிடி லிமிடெட் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபேக் டீலராக இருக்கும். ஒருவேளை நீங்கள் தெரியாமல் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணிடுங்க. ஏன்னா இது அஃபிஷியலாக வந்து அவங்க சொல்லலை, ஆனால் இது வந்து ஒரு ஃபேக் டீலர் அப்படின்ற மாதிரி தெரிய வருது. ஏன்னா நிறைய கலர்ஸ்லாம் வேரியண்ட்லாம் இல்லை. ஒருவேளை நீங்கள் வாங்காமல் இருந்தீங்கன்னா நல்லதுங்க. வாங்கிட்டீங்க அப்படின்னா கேன்சல் பண்ணிடுங்க. ஒரு வேளை ஆர்டர் பண்ணி வந்துடுச்சு. ஏன்னா நம்மளுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து ஆர்டர் போட்டுலாம் வாங்கிட்டீங்க. அப்படி ஒரு வேளை வாங்கியிருந்தீங்கன்னா ரீஃபண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி கேட்டு அமேசான் கிட்ட வந்து டீல் பண்ணுங்கள்.